ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஒரு 5:30 போல் ஆச்சு. குட்டி ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னு கேட்டாங்க. சரி, பக்கத்து தோப்பில் இருந்து வாழைப்பழம் இருக்கு, வந்து வாங்கிக்கோங்கன்னு ஃபோன் பண்ணாங்க. சரி, அப்படியே ஒரு வாக் போயிட்டு அந்த வாழைப்பழம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு தோப்பு நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த தோப்புக்குள்ளே போகிறதுனாலே குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தோப்பில் இருக்க மரங்களுக்கெல்லாம் தேசிய கொடி வண்ணத்தில் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இயற்கையின் காரணமாக அடித்த காது தாங்காமல் ஒரு தென்னை மரம் எப்படி சாஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா பெரிய மரம். குட்டீஸ் வாழைப்பழத்தோடு சேர்ந்து சின்ன சின்ன தேங்காய் குறும்பக்காயும் விளையாடுறக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. இதை பார்க்கும்போது என்னோடய சின்ன வயசு ஞாபகமும் வந்துச்சு. நான் இப்படித்தான் நிறைய விளையாடியிருக்கேன். நாங்கள் போயிட்டு திரும்ப வரும்போதே ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க. அவங்க அப்பாவை பார்த்தோன்னே 2 குட்டீஸு ஜாலியாக ரவுண்ட் போக கிளம்பிட்டாங்க. போகும்போது வாக்கிங், ரிட்டன் வரும்போது வண்டியில் ஒரு ரவுண்டுன்னு ஜாலியாக வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் கூடவே நாங்கள் கொடுத்த உணவுக்கு விசுவாசமான எங்கள் தெரு நாய்க்குட்டிகளும் எங்கள் பின்னாடி ஓடி வந்துச்சு. ஃபைனலாக வீட்டுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக் டைமை என்ஜாய் பண்ணோம். அவ்வளோதான், பாய்.